ஹலோ கைஸ், வெல்கம் டு கிரேஸ் பைக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா யமஹாலேருந்து R15 V4M இது. ஸோ எம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த எல்லா ஃபீச்சருமே வந்துடும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல், குயிக் ஷிஃப்ட்ரு, மல்டி கலரு, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். ஸோ அந்த மாடல் இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மாடல் 2022. கிலோமீட்டர்ஸ் பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் ஒரு 7500 கிலோமீட்டர்ஸ், 523 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த ஓடி இருக்குது. ஸோ வெரி லோ கிலோமீட்டர். உங்களுக்கு அப்படியே கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அப்போ புது வண்டி மாதிரி தான் இருக்குது. இந்த இன்ஜின் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ எல்லாமே ப்ராப்பராக ஃபங்க்ஷனிங், ரேடியேட்டர் ஃபங்க்ஷனிங்கு, உங்களுக்கு ஏபிஎஸ் ஃபங்க்ஷனிங் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பரான ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். 1,80,000 தான் கோட் பண்ணுறோம் உங்களுக்கு. ஸோ இதுலேயுமே ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இந்த வண்டிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் சென்னை அட்ரஸில் நீங்கள் ப்ராப்பரான ப்ரூஃப் எல்லாமே இருக்குன்றேன். ஸோ வேறு ஏதாவது சிடிடிஎஸ் தேவைப்படால் கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்மக்கிட்ட V4 நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.